அடுத்து நான் சொல்ல வருவது இஞ்சி. இஞ்சி எல்லோருடைய வீட்டிலும் காணப்படுகின்ற ஒரு சாதாரண ஒரு உணவுப் பொருள். இஞ்சி எவ்வாறு எடுக்க வேண்டும், என்னென்ன பயன்கள் என்பதை வெகுவாக சொல்லுகிறேன். அதாவது நமது கட்டை விரலில் முதல் பாகம் உள்ள ஒரு அளவு, இந்த அளவு ஒரு துண்டு இஞ்சி, அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவு என்றும் வைத்துக்கொள்ளலாம். அதை தோல் எடுத்துவிட்டு நன்றாக தண்ணீரில் கலக்கி வாயிலிட்டு மெதுவாக மென்று மென்று தின்று கொண்டு எச்சிலோடு உள்ளில் இறக்கினால் வயிற்றில் செல்லும் முன்பே நமக்கு எச்சில் சரியாக உற்பத்தியாகும். உணவு அதற்கப்புறம் சாப்பிடும் உணவுகள் எந்த விதமான ஒரு வலியும் இல்லாமல் வயிற்றில் சென்று அடையும். இதுவே ஜீரணத்துக்கு சரியான ஒரு வழியாகி விடுகிறது. சரி, இனி இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி ஒரு நேரம் காலையில் சாப்பிட்டால் அதன் உபகாரம் என்ன என்பதை பார்ப்போம். இஞ்சியின் குணங்கள் என்ற அந்த தலைப்பில் சொல்லுகிறேன். உடலுக்கு தேவையான விட்டமின் ஏ, சி, B6, B12 முதலான விட்டமின்ஸ் கிடைக்கிறது. அதோடு கால்சியம், பொட்டாசியம், சோடியம், இரும்பு சத்து கிடைக்கிறது. கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்தோடு சேர்ந்து மூன்றாவது வயிறு சம்பந்தமான உபாதைகள் மாறுகின்றன. நாலாவது சுவாச பிரச்சனைகள் சரியாகிறது. 5 வயிற்றுப்போக்கை தடுக்கிறது, அதாவது லூஸ் மோஷன் சொல்லுவோம், வயிற்றுப்போக்கை நீக்குகிறது. காலராவை வராமல் தடுக்கிறது. பல்வலியை மாற்றுகிறது. இரத்த கசிவு, வெட்டுக்காயங்களிலிருந்து வரும் இரத்த கசிவை குறைக்கிறது. இருமலுக்கு நல்ல மருந்தாகிறது. சளிக்கு நிவாரணம் தருகிறது. ஜீரண சக்தியை கொடுக்கிறது. உடம்பில் நுண்ணிய பாதைகள், அதாவது நர்வ்ஸ், நரம்புகள் என்று சொல்வோம், அந்த நுண்ணிய பாதைகளை சரியாக்குகிறது. உடல் தசைகள் மேம்படுகின்றன. ஊட்டச்சத்து என்றால் என்ன? நாம் சாப்பிடும் அத்தனை உணவுகளிலிருந்து வந்த சத்துக்களை உறிஞ்சி எடுப்பதற்கு இஞ்சி ஒன்றே போதுமானதாக இருக்கிறது. மூட்டு வலி குறைகிறது. மலச்சிக்கலை தவிர்க்கிறது. வாயுவுக்கு நல்ல மருந்தாகிறது. உமிழ்நீர் அதிகரிக்கிறது. உணவில் உள்ள விஷத்தன்மையை நீக்குகிறது. வாந்திக்கு நிவாரணமாகிறது. மூட்டுகளின் வலியை குறைக்கிறது. வலி நிவாரண வேலை செய்கிறது. கேன்சர் போன்ற கொடிய நோய் வராமலேயே தடுக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது. ஆஸ்துமாவுக்கு நல்ல மருந்து. இந்த 2 மருந்து கொண்டு மாத்திரம் நாம் நோயில்லாமல் வாழ முடியும் என்பதற்கு சந்தேகமில்லை.